எக்கோ ஆஃப் ஹிஸ் கால். இயேசு கிறிஸ்துவின் அழைப்பின் எதிரொலி நேரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன். நலமாக இருக்கிறீங்களா? நீங்கள் நன்றாக ஜெபம் பண்ணுகிறீங்களா? இந்த வேத வசனங்களை கேட்கும்போது, தினந்தோறும் என்னை நீங்கள் அதிகாலையில் சந்திக்கும்போது, நீங்கள் நான் ஜெபம் பண்ணது போல நீங்களும் ஜெபம் பண்ண வேண்டும். நான் ஆண்டவரை சார்ந்திருப்பது போல நீங்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சார்ந்திருந்து வெற்றியுள்ள ஒரு மனிதராக வாழ வேண்டும், வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிற காரியம், நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் 1 அதிகாரம் 33 வசனத்தில், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். இந்த உலகத்தில் நாம் எந்த காரியத்தை செய்தாலும் நாம் செய்கிற காரியங்களுக்கு ஒரு பதில் உண்டு என்பதை அறிய வேண்டும். நாம் எந்த காரியத்தையும் செய்யாமல் ஆண்டவரிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பார்க்க முடியாது. ஒரு தியாகமும் செய்யாதபடி, எந்த கிரயமும் கொடுக்காதபடி நாம் ஆண்டவரிடத்திலிருந்து பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவர் நமக்கு கிருபையாய் தம்மை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதைத்தான் அவர் செய்ய முடியும். அதற்கு மேலே நீங்கள் பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், நான் செய்வதை போல செய்யுங்கள், நான் சொன்னதை செய்யுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். இங்கே பார்க்கிறோம், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். கர்த்தருக்கு செவி கொடுக்கிற மனிதர்கள், இந்த காலை வேளையில் நீங்கள் ஆண்டவருக்கு இன்னும் உறுதியாய் உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். அவருடைய வசனத்தை நீங்கள் வாய் விட்டு வாசிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் வாசிக்க வேண்டும். அவரை குறித்து நீங்கள் வாய் திறந்து பாட வேண்டும். அவரிடத்துல மௌனமாக கொஞ்ச நேரம், குவைட் டைம் அல்லது அமைதியான நேரம் என்று வைத்து, அந்த நேரத்தில் சில நிமிடங்கள் அமைதியாக கர்த்தரிடத்தில் காத்திருந்து தேவன் உங்களிடத்தில் பேசுவதை கேட்பதற்கு நீங்கள் ஆயத்தம் உள்ளவர்களாக இருந்து அதற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவர் சொல்கிறார், எனக்கு செவி கொடுக்கிறவன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் கஷ்டமான சூழ்நிலைகளிலெல்லாம் நான் அதிகாலையில் நேரப்பட எழுந்து தேவ சமூகத்தில் போய் முழங்காலில் நிற்கும்போது, அந்த நாளில் நான் சந்திக்க போகிறேன் என்று நினைத்த பல கஷ்டமான காரியங்களுக்குரிய விமோசனத்தை, விடுதலையை நான் பெற்றுக்கொள்வதற்குரிய வழியை ஆண்டவர் என்னுடைய அமைதி நேரத்தில் என்னிடத்தில் சொல்லுகிறார். வேதத்தின் மூலமாக பேசுகிறார். ஜெபம் பண்ணும்போது தேவ ஆவியானவர் பதில் சொல்கிறார். இன்றைக்கும் கூட ஆண்டவர் உங்களிடத்தில் சொல்கிறார், ஆண்டவருக்கு வெளியில் உங்களுக்கு வெற்றி இல்லை, இயேசு கிறிஸ்துக்கு வெளியிலே உங்களுக்கு சமாதானம் இல்லை, இயேசு கிறிஸ்துக்கு வெளியிலே உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல முடிவுகள் வருவதில்லை. ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு கட்டளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார். அதாவது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி, எந்த விதமான கெடுதலும் உங்களுக்கு வராது, உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது, ஆபத்து வராது, விக்கினம் வராது, கொள்ளை நோய் வராது, மற்ற மக்களுக்கு வருகிற எந்த சிக்கலும் வராது. ஆண்டவர் சொல்கிறார், உன் கண்களால் மாத்திரம் அதை பார்ப்பாய், உன் கண்களால் மாத்திரம் அதை காண்பாய். ஒரு பக்கத்தில் 1000 பேர் விழுவார்கள், இன்னொரு பக்கத்தில் 10,000 பேர் விழுவார்கள், ஆனால் அது உன்னை அணுகாது. நீ உன் கண்களால் மாத்திரம் பார்ப்பாய். சங்கீதம் 91 படித்து பாருங்கள். அங்கே ஆண்டவர் அப்படித்தான் சொல்கிறார். ஆகவே இன்றைக்கு காலையில் நீங்கள் உங்கள் ஜெப நேரத்தை ஏதாவது ஒரு விதத்தில் குறைத்திருந்தால், அல்லது ஜெபிக்காமலே இருந்திருந்தால், அல்லது கொஞ்ச நேரத்தை ஜெபத்திற்கு ஒப்பு கொடுத்திருந்தால், தேவனுக்கென்று கொஞ்ச நேரம் மட்டும்தான் கொடுத்திருப்பேன் என்று நீங்கள் நினைப்பீர்களானால், இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் எனக்கு செவி கொடுத்தால் விக்கினமின்றி நீங்கள் வாழ்வீர்கள். 2வது, விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு நீங்கள் விலக முடியும். ஆபத்து வராதபடி கர்த்தர் காப்பார். உங்கள் நீண்ட தூர பயணமாக இருந்தாலும் சரி, சிறிய பயணமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு எல்லைகளிலையும் ஆண்டவர் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பார். ஆபத்திற்கு நீங்கள் விலகி, ஆபத்திற்கு பயப்படாமல், ஆபத்திற்கு விலகி நீங்கள் பயப்படாமல் இருப்பீர்கள். நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து மனதில் ஒரு திகில் உள்ளவர்களாக, ஒரு வியாதியை குறித்தோ அல்லது ஒரு காரியத்தை குறித்தோ, ஒரு பிரச்சனையை குறித்தோ, ஏதோ ஒன்றை குறித்து நீங்கள் பயப்படுகிற மனநிலை உள்ளவர்களாக இந்த காலை வேளையில் இருப்பீர்களானால் பயப்பட வேண்டாம், பயப்படாமல் இருப்பீர்கள். எனக்கு செவி கொடுங்கள், தேவ சமூகத்திலே காத்திருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவர் பேசுவதை கேட்பதற்கு நீங்கள் ஆயத்தமாகி தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபியுங்கள். நீங்கள் சார்ந்திருக்கிற உங்கள் சபைக்கு, நீங்கள் ஆலயத்திற்கு ஒழுங்காக போங்கள். தேவனுடைய ஒப்புரவாகி தேவனுடைய சபையில் நீங்கள் சேர்ந்து கர்த்தரை ஆராதிங்கள். தேவ வசனத்தை கேளுங்கள், வசனத்திற்கு கீழ்ப்படியுங்கள். உங்கள் போதகர் சொல்வதை கேளுங்கள், உங்கள் சண்டே ஸ்கூல் டீச்சர் சொல்வதை கேளுங்கள், உங்கள் நல்ல ஆவிக்குரிய தகப்பன்மார் சொல்வதை கேளுங்கள். அப்படி கேட்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். ஆண்டவர் உங்களை
அமைதியான வாழ்க்கையை தருவார். இந்த பரபரப்பான உலகத்தில், இந்த சுறுசுறுப்பான உலகத்தில், எல்லாரும் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிற இடத்துல நீங்கள் அமைதலாக இருப்பீர்கள். அமைதலான வாழ்க்கையை உங்களுக்கு கட்டளையிடுவார். இந்த பரபரப்பான இந்த உலக வாழ்க்கையில் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அமைதலின் வாழ்க்கையை கொடுத்து விக்கிரமின்றி வாழ்ந்து பயமில்லாமல் வாழ்ந்து ஜெயம் பெற்ற ஒரு மனிதராக இந்த உலகத்தில் நீங்கள் வாழ முடியும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக இருக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம். உன் பாதம் ஒன்றே வேண்டும். நாதனை துங்கமை வேதனை பொங்குனர் காதலுடன் திவ்ய தூதர் தொழும் போதும் நாதனை துங்கமை வேதனை பொங்குனர் காதலுடன் துயர் தூதர் தொழும் செய்யும் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம். உன் பாதம் ஒன்றே வேண்டும். அல்லேலூயா. ஆமென். அழைப்பின் எதிரொலி முகமது அப்துல்லா தெரு, சேப்பாக்கம், சென்னை 5. தொலைபேசி எண்கள் 85292993 8547766. ஃபேக்ஸ் 8571858.